ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நோக்கியா மொபைலில் நாம் பேசுகிறது அடுத்தவங்களுக்கு கேட்கல, அதாவது அந்த நோக்கியா மொபைலில் மைக்கு ரிப்பேராக போச்சு அப்படின்னாக்கா நாம் வேறு மைக்கு மாற்றாமல் அதில் உள்ள மைக்கே எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டிக்கிறோம். அடுத்து ஏதாச்சும் நெம்புற மாதிரி சின்னதாக கத்தி மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கிட்டு அந்த மேலே உள்ள பேனலை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கழட்டி எடுத்துடணும். இது மாதிரி வந்துடும். அடுத்து அந்த போர்டை மட்டும் அதே மாதிரி லைட்டாக நெம்பி கழட்டி எடுத்துருங்க. பொறுமையாக கழட்டுங்க. இதான் நோக்கியா மொபைலோட பிசிபி போர்டு. இப்படி தான் இருக்கும். இந்த போர்டில் இந்த இடத்துல இருக்கிறது தான் மைக்கு. இதுதான் நாம் பேசுகிறது அடுத்தவங்களுக்கு கேட்கக்கூடிய பார்ட்ஸு. இந்த மைக்கு தான் இது. இந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ நாம் இந்த மைக்கை லைட்டாக சுரண்டிக்கிறோம். முனையில் மட்டும் சுரண்டுங்க. அதே மாதிரி அந்த மைக்குக்கு பக்கத்தில் உள்ள அந்த கட்டமாக இருக்குது பார்த்திங்களா, சுதேசி கலரில், அதையும் லைட்டாக சுரண்டிக்குங்க. இப்போ அந்த மைக்கில் லைட்டாக சால்ரிங் வச்சுங்க. அதே மாதிரி அந்த பக்கத்தில் உள்ள அந்த சுதேசி மாதிரி இருக்க பிளேட்டில் சால்ரிங் வச்சுங்க. இப்போ ஒரு நைஸான கம்பி, காப்பர் கம்பியை எடுத்து அதை லைட்டாக அப்படியே சுரண்டிட்டு அந்த காப்பர் கோட்டிங் நல்லா தெளிவாக தெரிகிற அளவுக்கு சுரண்டிட்டு அப்படியே அந்த மைக்கையும் அந்த பக்கத்தில் உள்ளதையும் இணைச்சி விட்டுற வேண்டியது தான். பொறுமையாக அந்த கம்பியை வளைச்சி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எர்த்து கிடைக்கிறதுக்கு தான் அதை ஜாயின் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த சால்ட்ரிங் பண்ண கம்பியை போர்டோட அமுக்கி விட்டுருங்க. கட்டாயிடக்கூடாது. கட்டாகாமல் அமுக்கி விட்டுருங்க. எடுத்து பேனலில் மாட்டிட்டு சிம் கார்டை இன்சர்ட் பண்ணிட்டு பேட்ரி போட்டு நீங்கள் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க.
இது நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ கலட்டணும் இல்லையா, அதனால வந்துட்டு அந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு கைரேகை தெரியும். அதை வந்துட்டு ஒரு பனியன் கிளாத் மாதிரி ஏதாச்சும் ஒரு துணியெல்லாம் வந்துட்டு அப்படி தொடச்சி விட்ருங்க. இல்லாட்டி தேங்காய் புட்டாவளால் தொடச்சி விட்ருங்க. வேறு ஏதாச்சும் தொடச்சிங்கனாக்கா அது வந்து ஸ்க்ராச்சஸ் அதிகமாக வந்துட்டு வந்துடும். அதனால் பொறுமையாக தொடச்சிட்டு இது மாதிரி வந்துட்டு மொபைலை வந்துட்டு திரும்ப வந்துட்டு பேக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.